70,000 ரூபாய் வீட்டில் தான் நம்ம வாழணுமா? ஏன் ஒரு 25,000 வீட்டில் நம்ம வாழக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. இப்போ கூட யோசிக்க மாட்டேன். ஒருவேளை இந்த வீடை காலி பண்ணி போயிடலாமான்னு யோசிக்கிறேன். இப்போ ஆஸ்ட்ரல் சொல்றாங்க சார் வேணாம் சார் வரலான்னு. நான் யோசிக்கிறேன், ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு ஆப்பிரிக்காவில் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் நைட்டு படுக்கும்போது மட்டும்தான் வீட்டுக்குள்ள போறானா. ஏன்னா மிச்ச டைம்ல அவன் வந்து அப்படியே இயற்கையிலே இருக்கணுமா. ஏன்னா நைட்டு ஏன் படுக்க போறோம்னா சிங்கம் வந்து கொன்றும் பாம்பு வந்து கொன்றுங்கிற ஒரே காரணத்துக்கு தான் வீடுனாவே அடைதல் தானா. ஆனா நம்ம இவ்வளவு பெரிய வீடு எதுக்கு புரியவே இல்லை ஆக்சுவலா. நான் யோசிக்கிறேன், இதெல்லாம் யோசிக்கிறேன் ஆக்சுவலா. இதெல்லாம் யோசிக்க வச்சிருச்சு. கடைசி காலங்கட்டத்தில் வாழ்க்கை நான் எப்படி வந்து நான் கடக்க போறேன். இந்த மாதிரி நகரத்துல ஓடி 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 வந்து ஓஞ்சு போயிட்டு எல்லா பக்கமும் மனிதர்களோடையும் எல்லா பக்கமும் ஒரு கான்கிரீட் சுவர்களோட தான் வாழ போறேன் அப்படின்போது இல்ல. கடைசி காலங்களில் கடைசி 25 வருஷ காலங்களில் வந்து நான் வந்து ஒரு வயல்லையோ இல்லை ஒரு ஃபார்ம்லையோ உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு மண்ணோட மண்ணா இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மண் வீட்டில் வாழணும், ஒரு ஃபேனில் அதில் ஒரு விசிறியோட வாழணும்னு நான் ஆசைப்பட்டு இருக்கேன். கையில் ஒரு சின்ன புத்தகங்களோடையும் ஒரு இல்லாட்டினா வந்து ஒரு மை எக்ஸ்பெரிமெண்ட் ட்ரூத் காந்தி எழுதின புத்தகங்களோடையும் ஒரு பௌத்த புத்தகத்தோடையும் வாழணும்னு ஆசையா இருக்கு. இதெல்லாம் வந்து இது வந்து எனக்கு வந்து பிலாசபிக்கலா சைக்காலஜி வச்சிருக்கு. அப்புறம் என் சக மனிதன் வந்து அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி சார் எனக்கு காசு இல்லை சார், குழந்தைக்கு பால் வாங்க காசு இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது மனிதனுடைய அன்றாட 3 வேளை உணவு மட்டும்தான் வாழ்க்கைக்கு அத்தியாவசியம், வேற எதுவுமே இல்லைன்னு தெரிய வருது. இந்த புகழ், இந்த பணம், இந்த காரு, இந்த இவ்வளவு பெரிய வீடு, இவ்வளவு விஷயங்களும் தேவையில்லைன்னு தெரிய வருது.